சின்ன வயசுல இருந்த ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட். எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? சொல்லு, யாருக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? என் அம்மா சின்ன ஊர்ல பிறந்தால பெரிய ஆசைகள் எதுவும் இருந்ததில்ல. அவளுக்கு கொடுத்த சத்தியத்துக்கு இது 10 தெரியல. அந்த சத்தியத்துக்காக நான் சுயநலக்காரன் ஆவேன், கோழையும் ஆவன், கொலகாரன் ஆவன், கிரிமினல் ஆவன், வில்லனும் ஆவன். அவ ஆசைதான் என் ஆட்டம்.